அருமையானவர்கள், நாங்கள் இணைந்திருப்பது சங்கமம் வானொலியின் மாலை நேர விடுதலையின் வெளிச்ச நேரம். இந்த வேளையிலும் எங்களுடன் தேவ ஊழியர் சௌரி ஜான்சி ஆண்டனவர்கள் லண்டன் யூகேயில் இருந்து இணைந்திருக்கிறார்கள். கர்த்தருடைய நாமத்தை உயர்த்த வார்த்தைகளுக்கூடாக, துதிகளுக்கூடாக, பாடல்களுக்கூடாக, ஜெபங்களுக்கூடாக வழிநடத்த கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தருடைய கரத்திலே அவரையும் அவர் குடும்பத்தாரையும் ஒப்புவிப்போம். மாலை நேர விடுதலையின் வெளிச்ச நேரத்திலே வானொலியை அலங்கரிக்க இணைந்திருக்கிற ஊழியரையும் குடும்பத்தாரையும் சந்ததியாக ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. கேட்கின்ற ஒருவரும் விடுதலை பெற்றுக் கொள்ளத்தக்கதாக அருமையான இசையோடு பாடுகின்ற அவரை கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. கொடுக்கப்பட்ட தாளந்துகளை அவர் கர்த்தருடைய நாம மகிமைக்காகவும் ஆதாயத்துக்காகவும் எடுத்து வர இணைந்திருக்கிற அவரை பரிசுத்தாவியானவர் வழிநடத்துவாராக. அவரிடம் ஒப்படைப்போம். வழிநடத்துங்களம்மா. காட் பிளஸ் யூ. ஆமேன். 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 நன்றி பிரதர். வானொலியோடு இணைந்திருக்கும் அன்பான நேயர்களாகி உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நல் நாமத்தில் வாழ்த்துகிறேன். வழக்கம் போல நாங்கள் தேவனை ஆராதிப்பதற்காக தேவனுடைய பாதத்தில் ஒரு மனமாக வந்திருக்கிறோம். ஆராதனைக்கு முன்னிட்டு ஆராதனைக்கூடாக கடந்து செல்ல போகிறோம். ராஜாவாகிய என் தேவனே, உம்மை உயர்த்தி உம்முடைய நாமத்தை எப்பொழுதும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிப்பேன். நாள்தோறும் உம்மை ஸ்தோத்தரித்து எப்பொழுதும் என்றென்றைக்கும் உம்முடைய நாமத்தை துதிப்பேன். கர்த்தர் பெரியவரும் மிகவும் புகழப்படத்தக்கவருமாயிருக்கிறார். அவருடைய மகத்துவம் ஆராய்ந்து முடியாது. தலைமுறை தலைமுறையாக உம்முடைய கிரிகைகளின் புகழ்ச்சியை சொல்லி உம்முடைய வல்லமையுள்ள செய்கைகளை அறிவிப்பார்கள். உம்முடைய சிறந்த மகிமை பிரதாபத்தையும் உம்முடைய அதிசயமான கிரிகைகளையும் குறித்து பேசுவேன். ஜனங்கள் உம்முடைய பயங்கரமான கிரிகைகளின் வல்லமையை சொல்லுவார்கள். உம்முடைய மகத்துவத்தை நான் விவரிப்பேன். அவர்கள் உமது மிகுந்த தயவை நினைத்து வெளிப்படுத்தி உமது நீதியையும் கிருபையும் உள்ளவர். கர்த்தர் யார் மேலும் தய உள்ளவர். அவர் இரக்கங்கள் அவருடைய எல்லா கிரிகைகளின் மேலும் உள்ளது. கர்த்தாவே, உம்முடைய கிரிகைகள் எல்லாம் உம்மை துதிக்கும். உம்முடைய பரிசுத்தவான்கள் உம்மை ஸ்தோத்தரிப்பார்கள். மனுபுத்திரருக்கும் அது வல்லமை உள்ள செய்கைகளையும் உமது ராஜ்யத்தின் சிறந்த மகிமை பிரதாபத்தையும் தெரிவிக்கும்படிக்கு உமது ராஜ்யத்தின் மகிமையை அறிவித்து உமது வல்லமையை குறித்து பேசுவார்கள். உம்முடைய ராஜ்யம் சதா காலங்களிலும் உள்ள ராஜ்யம். உம்முடைய ஆளுகை தலைமுறை தலைமுறையாக உள்ளது. கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். எல்லா ஜீவன்களின் கண்களும் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது. ஏற்ற வேளையிலே நீர் அவைகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறீர். நீர் உமது கையை திறந்து சகல பிராணிகளின் வாஞ்சியையும் திருப்தியாக்குகிறீர். கர்த்தர் தமது வழிகளில் எல்லாம் நீதியுள்ளவரும் தமது கிரிகைகளில் எல்லாம் கிருபை உள்ளவருமாக இருக்கிறார். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாக இருக்கிறார். ஆமேன். நன்றி ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்திற்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் நல்லவரும் இரக்கமுள்ளவரும் கிருபை நிறைந்த தேவனுமாயிருக்கிற எங்கள் தேவாதி தேவன் என்று உம்மை நோக்கி நாங்கள் வாஞ்சியோடு வந்திருக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பாதத்திற்கு வந்து ஒரு மனமாக உம்முடைய பாதத்தில் நின்று உம்மை அப்பா என்று கூப்பிட்டு துதிப்பதற்காக இந்த நேரத்தை தந்ததற்காக உமக்கு நன்றி. உம்மை அப்பா என்று கூப்பிட்டு துதிக்கும் தகுதியை எங்களுக்கு தந்ததற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, நீர் மகா நீதிபரர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் பராக்கிரமசாலியாய் எங்களோடு கூட இருக்கும் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். அகில உலகத்தை வார்த்தையால் சிருஷ்டித்தவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் மகிமையும் மாட்சிமையும் நிறைந்தவர் என்று உம்மை துதிக்கிறேன். ஆண்டவரே, நீர் பரலோகத்தில் வாசம் செய்கிற பரிசுத்தமான தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எல்லாம் வல்லவர் என்று உம்மை துதிக்கிறேன். நீர் சகலமும் செய்ய வல்லவர் என்று உம்மை துதிக்கிறேன். எங்கள் தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்று அற்புதமான தேவனுடைய பாதத்திற்கு வாஞ்சியோடு வந்திருக்கிறோம். ஆண்டவரே, தேவாதி தேவன் நீர், மகிமையின் தேவன் நீர், வானாதி வானங்கள் போற்றும் தேவாதி தேவன் நீர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். இஸ்ரவேலின் தேவன் நீர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். சேனைகளின் கர்த்தர் நீர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, இரக்கம் நிறைந்தவர் நீர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன்.
உம்முடைய பாதபடியில் இந்த நேரத்தில் தலை சாய்த்து நிற்க எங்களுக்காக தந்த இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. உம்முடைய கிருபையின் கண்கள் எங்களை காணுகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையின் கரங்கள் எங்களை எந்த நேரத்திலும் காத்து கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கண்மலையாக நீர் எங்களை சுற்றிலும் நின்று காத்து கொள்வது தகப்பனாக இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. படுக்கையிலும் ராஜாமத்திலும் உம்மை நினைக்க செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உன்னதமானவரே, கேருவின்கள் சேராவின்கள் மத்தியில் வீற்றிருக்கும் எங்கள் தேவாதி தேவன் நீரென்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். வெண்கல பாதங்களை உடையவர் நீரென்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். இருபுறமும் கருக்குள்ள பட்டயங்களை கரங்களில் கொண்டவர் நீரென்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் எங்கள் தேவாதி தேவனுடைய கண்கள் பூமி எங்கும் நோக்கமாயிருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். வானாதி வானங்கள் கொள்ளாதவரே, வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே, ஓயாமல் உன் புகழ் நான் பாடுவேன் என்றுமே என்றுமே என்றென்றுமே. வானாதி வானங்கள் கொள்ளாதவரே, வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே, ஓயாமலுன் புகழ் நான் பாடுவேன் என்றுமே என்றுமே என்றென்றுமே. பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே அப்பா, உன் கண்களில் கிருபை வேண்டுமே. எப்போதும் என்னருகே நீர் வேண்டுமே. நீர் வேண்டும் நீர் வேண்டும் நீர் வேண்டுமே. ஹalleluya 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 ஹalleluya. விலகாத பிரியாத உம் சமூகமே, அதுதானே நிரந்தர சுதந்திரமே. வேறொன்றும் வேண்டாம், நீர் போதுமே. நீர் போதும் நீர் போதும் நீர் போதுமே. ஹalleluya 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 ஹalleluya. வானாதி வானங்கள் கொள்ளாதவரே, வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே, ஓயாமலுன் புகழ் நான் பாடுவேன் என்றுமே என்றுமே என்றென்றுமே. ஆமா ஆண்டவரே, வானாதி வானங்கள் கொள்ளாத எங்கள் தேவனை, பரலோகத்தில் வாசம் செய்கிற எங்கள் பரிசுத்தமான தேவனை, அவருடைய பாதபடியில் நின்று இன்றைய நாளில் ஆராதிக்க அவர் தந்த கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்காக தந்த கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அகில உலக வார்த்தையால் சிருஷ்டித்த எங்கள் நல்ல தேவன் நீரென்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் எங்கள் சேனைகளின் கர்த்தராகிய தேவாதி தேவனுடைய கண்கள் இந்த நேரத்தில் எங்களை காணுவதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. சேனைகளின் கர்த்தர் நீர் பரிசுத்தர் என்று தூதர்கள் துதி பாடிக்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் உம்முடைய அடியார்களாகிய நாங்களும் உம்முடைய பாதத்தில் நின்று
உம்மை பரிசுத்தர் பரிசுத்தர் என்று போற்றுகிறோம் ஆண்டவரே. நீர் ஒருவராய் சாவாமை உள்ளவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிற தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். அகில உலகத்தை வார்த்தையால் சிருஷ்டித்தவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. ஆதியும் அந்தமுமானவரே, நீர் அல்பாவும் உமேகாமுமான தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. இருந்தவரும் இருக்கிறவரும் வரப்போகிறவரும் ஆகிய தேவாதி தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. எண்ணிலடங்காத நன்மைகளை எங்கள் வாழ்க்கையில் செய்தவரே உமக்கு நன்றி. நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக எங்களுக்கு கிருபை செய்து எங்களை நடத்தி கொண்டு வருகிறவரே உமக்கு நன்றி ஐயா. உம்முடைய அற்புதமான கரமங்களை நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் ஜீவனுள்ள தேவனாய் எங்களோடு இருக்கிறதற்காக உமக்கு நன்றி. எங்களுக்காகவே நீர் ஜீவனை தந்த தேவனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஜீவனுள்ள காலம் எல்லாம் நன்மையும் கிருபையும் எங்களை தொடரும் என்று சொன்ன அந்த வார்த்தைகளுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பமாக உம்முடைய பாதத்தில் பணிகிறோம். பெயர் பெயராக ஒவ்வொருவரையும் உம்முடைய பாதத்தில் நாங்கள் ஒப்பு தருகிறோம் ஆண்டவரே. நாங்கள் தடுமாறி நின்ற நேரங்கள் எல்லாம் எங்களை தாங்கின தேவன் நீர். நாங்கள் தனித்து நின்ற நேரங்கள் எல்லாம் எங்களை தாங்கி நடத்தின தேவன் நீர் ஆண்டவரே. உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிட்ட நேரம் எல்லாம் எங்களுக்காகவே நீர் இறங்கி வந்த தேவன். நாங்கள் குறைவுபட்டு போய் நின்ற நேரங்களில் எங்கள் குறைவுகள் ஒவ்வொன்றையும் நிறைவாக்கின தேவன். நாங்கள் சோர்ந்து போய் நின்ற நேரங்களில் எல்லாம் எங்களுக்கு பலம் தந்த நேரம். நாங்கள் பலவீனமாய் வியாதியாய் நின்ற நேரங்கள் எல்லாம் எங்கள் மருத்துவராக வந்த தேவன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய சமூகத்துக்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உம்முடைய சமூகம் எங்களை சுற்றிலும் சூழ்ந்திருக்கிறதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய மகிமையின் பிரசன்னம் இந்த நேரம் எங்கள் மேல் இறங்கி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் 1000 தலைமுறைக்கு உண்மையுள்ள தேவனாய் இருப்பதற்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. 1000 நன்மைகளால் நிரப்பும் தேவன் நீர். 1000 கிருபைகளால் எங்களை வழி நடத்தின தேவன் நீர் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். தீங்கு வரும் நாட்கள் எல்லாம் எங்களை கூடார மறைவில் ஒளித்து வைத்த தேவன். எத்தனையோ பொல்லாப்புகள், எத்தனையோ வியாதிகள், பலவீனங்கள் வந்த நேரங்களில் எல்லாம் எங்களை உம்முடைய கரத்தினால் நீர் மூடி மறைத்தீர் ஆண்டவரே. அற்புதமான விதமாக எங்களை காத்து கொண்டீர். எந்த ஒரு சேதமும் அணுகாமல் நீர் காத்த தயவிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. நீர் உண்மை உள்ளவராய் உம்முடைய நிழல் எங்களை தாங்கினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நிழலில் நீர் எங்களை மறைத்து வைத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நாங்கள் நடந்த நேரங்களில் எல்லாம் நீர் எங்களோடு கூட இருந்தீர் ஆண்டவரே. அழுகையின் பள்ளத்தாக்கில் நாங்கள் நடந்த நேரங்கள் எங்களை களிப்புள்ள நீரூற்றாய் மாற்றின தேவன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். பரிசுத்தமான உம்முடைய கரமங்களை தூக்கி எடுத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமான உம்முடைய கரமங்களை தூக்கி எடுத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. உமக்கு ஸ்தோத்திரம் ஆவியானவரே. 1000 தலைமுறைக்கும் உண்மையுள்ளவர். 1000 நன்மைகளால் நிறைத்திடுவார். 1000 தலைமுறைக்கும் உண்மையுள்ளவர். 1000 நன்மைகளால் நிறைத்திடுவார். அவர் உண்மையுள்ளவர். என்னை மறப்பதில்லையே. அவர் நன்மை செய்பவர். அதில் மாற்றமில்லையே. அவர் உண்மையுள்ளவர். என்னை மறப்பதில்லையே. அவர் நன்மை செய்பவர். அதில் மாற்றமில்லையே. 1000 தலைமுறைக்கும் உண்மையுள்ளவர். 1000 நன்மைகளால் நிறைத்திடுவார். தீங்கு வரும் நாளில் கூடார மறைவீனில் சேதம் அணுகாமல் காத்திடுவார். பாதை என் கூடாரம் அணுகவே அணுகாது.
உன்னதமானவரின் நிழலே பாதை என் கூடாரம் அணுகவே அணுகாது. உன்னதமானவரின் நிழலே அவர் உண்மையுள்ளவர், என்னை மறப்பதில்லையே. அவர் நன்மை செய்பவர், அதில் மாற்றமில்லையே. ஆயிரம் தலைமுறைக்கும் உண்மையுள்ளவர், ஆயிரம் நன்மைகளால் நிறைத்திடுவார். மரண பள்ளத்தாக்கில் நடக்கும் போதெல்லாம் கூடவே இருந்து காத்திடுவார். மரண பள்ளத்தாக்கில் நடக்கும் போதெல்லாம் கூடவே இருந்து காத்திடுவார். அழுகையின் பள்ளத்தாக்கில் களிப்புள்ள நீரூற்றாய் மாற்றிடும் தேவன் நீரென் துணையே. அழுகையின் பள்ளத்தாக்கில் களிப்புள்ள நீரூற்றாய் மாற்றிடும் தேவன் நீரென் துணையே. அவர் உண்மையுள்ளவர், என்னை மறப்பதில்லையே. அவர் உண்மையுள்ளவர், அதில் மாற்றமில்லையே. ஆயிரம் தலைமுறைக்கும் உண்மையுள்ளவர், ஆயிரம் நன்மைகளால் நிரப்பிடுவார். ஸ்தோத்திரம் ஐயா. சேனைகளின் கர்த்தர் நேர், இஸ்ரவேலின் ராஜன் நேர், ஆயிரம் ஆயிரம் நன்மைகளால் எங்களை நிரப்பின தேவன் நேர். அற்புதமான உம்முடைய கரமங்களை தாங்கி நடத்தினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அற்புதமான விதமாக எங்கள் கரத்தை நீர் பிடித்து நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய சமூகம் எங்களுக்கு எவ்வளவு இன்பமானது என்று உம்மை நோக்கி வந்திருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சமூகம் எங்களுக்கு இன்பமானது என்று வாஞ்சியோடு உம்முடைய நாமத்தை துதிப்பதற்காக உம்முடைய பாதத்தில் வந்திருக்கிறோம். பரிசுத்தம் நிறைந்த உம்முடைய சமூகம், பரிசுத்தம் நிறைந்த உம்முடைய அந்த நாமம், இணையில்லாத இந்த நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம். தேவாதி தேவனுடைய நாமம், சத்துரு நடுங்கும் அந்த நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் மகத்துவமானவர் என்றுமே ஆராதிக்கிறோம். நீர் இரக்கமுள்ளவர் என்றுமே ஆராதிக்கிறோம். நீர் மாட்சிமை நிறைந்தவர் என்றுமே ஆராதிக்கிறோம். நீதியின் பாதையில் எங்களை நடத்தி செல்லும் தேவன் நீர் என்றுமே ஆராதிக்கிறோம். எங்கள் ஆத்துமாவை நேரிய பாதையில் நடத்தி கொண்டு வரும் தேவன் நீர் என்றுமே ஆராதிக்கிறோம். சத்துருக்கள் முன்பே எங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தும் தேவன் நீர் என்றுமே ஆராதிக்கிறோம். சத்துருக்கள் மத்தியில் எங்களை எண்ணெயால் அபிஷேகம் செய்பவர் நீர் என்றுமே ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. பரிசுத்தமான உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி ஆராதிக்கிறோம். நாங்கள் நடந்து வந்த பாதைகளில் எல்லாம் எங்களை கரம் பிடித்த நல்ல தேவன் நீரென்றுமே ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் போகும் போதும் வரும்போதும் எங்களுக்கு பாதுகாப்பு தந்து எங்கள் முன்னே உம்முடைய சமூகம் செல்வதற்காகவுமே ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எத்தனை நல்லவர், எத்தனை கிருபையுள்ள தேவன் எங்கள் தேவன் என்றுமே ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எண்ணிலடங்காத நன்மைகளை செய்த எங்கள் தேவாதி தேவன் நேர். ஒவ்வொரு நன்மைகளுக்காகவும் உம்மை துதிக்கிறேன், ஒவ்வொரு கிருபைகளுக்காகவும் உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. பரிசுத்தம் நிறைந்த உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறேன். உண்மை உள்ள அந்த நாமத்தை உயர்த்துகிறேன். நம்பத்தக்க அந்த நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம். நன்மைகளை மட்டும் எங்களுக்காக செய்து கொண்டிருக்கும் அந்த நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. போதித்து நடத்துகிற துணியாளனின் நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்தம் நிறைந்த வார்த்தைகளை எங்களுக்கு அந்தந்த வார்த்தைகள் எங்களை நடத்தி கொண்டு வரும் தேவனை நாங்கள் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன், உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நிர்மூலமாகாமல் இன்றைய நாளிலும் எங்களை காத்த தேவன் நேர்.
நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபையாக இருக்கிறது ஆண்டவரே. உம்முடைய கிருபைகள் எங்களை தாங்கி நடத்தினதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய இரக்கம் எங்களை நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தடுமாறி நின்ற நேரங்கள் எல்லாம் எங்களை கழுகு போல சுமந்த தேவன் நீர். தள்ளாடி போய் நின்ற நேரங்கள் எல்லாம் எங்கள் கால்களுக்கு பலம் தந்த தேவன் நீர் ஆண்டவரே. எங்கள் கைகளை திடப்படுத்தின தேவன் நீர் ஆண்டவரே. நீர் மாறாத தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நிர்ம உம்முடைய கிருபைகள் மாறாதது என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். காலங்கள் மாறினாலும் சூழ்நிலைகள் மாறினாலும் என் தேவன் நீர் எங்களோடு மாறாமல் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. என் தேவன் நீர் மாறாதவராய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் உம்மை தேடாமல் இருந்தும் எங்களை தேடி வந்து கரம் பிடித்த எங்கள் நல்ல தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய சமூகமே எங்களுக்கு இன்பமானது என்று உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் வாஞ்சியோடு உம்முடைய பாதத்தில் வர செய்யும் உம்முடைய கிருபைகளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மை விட்டு பிரியாமல் இருக்க நீர் செய்கிற கிருபைகளுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எந்த நேரத்திலும் எங்கள் வாய்களில் துதிகளை தந்து உம்மை துதிக்க வைத்துக் கொண்டு நீர் இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் சர்வ வல்லவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீர் சகலத்தையும் படைத்த தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் சகலத்தையும் அறிந்த தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு நன்றி ஐயா. உமக்கு நன்றி தகப்பனே. உமக்கு நன்றி ஆவியானவரே. ஒவ்வொரு நாட்களிலும் பிரியாமல் கடைசி வரை ஒவ்வொரு நிமிடமும் கிருபையால் நடத்திடமே. நான் உம்மை நேசிக்கிறேன், எந்த உயிரை பார்க்கிலும் ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன். நான் உம்மை நேசிக்கிறேன், எந்த உயிரை பார்க்கிலும் ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன். என்னை நேசிக்கும் நேசத்தின் தெய்வமே, என்னை நேசித்த நேசத்தின் ஆழமதில் பெரும் கிருபை நினைக்கும் போது என்ன பதில் சொல்வேனோ. ரட்சிப்பின் பாத்திரத்தை உயர்த்துவேன் நன்றியோடு. நான் உம்மை நேசிக்கிறேன், எந்த உயிரை பார்க்கிலும் ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன். பெற்ற என் தாயும் நண்பர்கள் தள்ளும் போது என்னுயிர் கொடுத்து நான் நேசித்தோர் வருக்கையிலே நீ என்னுடையவள் என்று சொல்லி பெயர் சொல்லி அழைத்தீரையா. வாழ்நாளெல்லாம் நேசிப்பேன், உம் நாமம் உயர்த்திடுவேன். ஒவ்வொரு நாட்களிலும் பிரியாமல் கடைசி வரை ஒவ்வொரு நிமிடமும் கிருபையால் நடத்திடுமே. நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளிலும் நீர் எங்களை நடத்தி கொண்டு வார கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
ரட்சிப்பை தந்தங்களை நடத்தின தேவனாய் நீர் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் ஆச்சரியமான தேவனாய் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை மறவாமலும் விட்டு விலகாமலும் இருக்கிற தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் மன வாஞ்சகளின்படி நீர் எங்களை நடத்தி கொண்டு வருவதற்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய கிருபையின் கண்கள் எங்களை கண்டதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் நடக்கும் பாதைகளில் சரியான பாதை இதுதான் என்று வார்த்தைகள் மூலம் எங்களுக்கு வெளிப்படுத்தி எங்களை நடத்தி கொண்டு வரும் எங்கள் தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீர் ஆச்சரியமான தேவன் ஆண்டவரே. நீர் அதிசயமான தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்கள் தேவரீர் எங்கள் கண்மலையாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சுத்த இருதயம் உள்ளவர்களுக்கு தேவரீர் நீர் நல்லவராய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையும் இரக்கமும் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பாவத்திலும் சாபத்திலும் இருந்த எங்களை அந்த தண்டனைகளில் இருந்து எங்களை தப்புவித்து எங்களை மீட்டு கொண்ட தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபைகளை நான் இன்றைக்கும் பாடி துதிப்பேன் ஆண்டவரே. உம்முடைய கிருபைகளை இன்றைக்கும் நான் பாடி நன்றி சொல்ல வைத்தவரே, உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். உள்ளத்தின் அடி ஆழத்தில் இருந்து நான் உமக்கு மகிமை செலுத்துகிறேன் ஆண்டவரே. உம்முடைய உண்மையான பிரசன்னம் இந்த நேரத்தில் எங்களை ஆட்கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் உண்மையுள்ள தேவனாய் எங்கள் மத்தியில் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமக்குள் எங்களை மேன்மை பாராட்ட செய்கிறவரே, நீர் நீதியுள்ள தேவன் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். ஞானம் நிறைந்த தேவன் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய சிங்காசனத்தில் நீர் அமர்ந்திருந்து உம்முடைய கிருபையின் கண்களால் எங்களை காணுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் ரட்சிப்பின் தேவன் நீர் உயர்ந்திருப்பீராக. திரளான ஜனங்கள் மத்தியில் நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. எத்தனையோ ஜனங்கள் மத்தியில் எங்களை தெரிந்தெடுத்த தேவன் நீர். உம்முடைய பரிசுத்தமான பாதத்தில் நிற்க தகுதியாக்கின தேவன் நீர். உம்முடைய நாமம் என்கிற அந்த பரிசுத்தம் நிறைந்த பிரசன்னத்தில் நாங்கள் ஓடிவரை செய்த தேவன் நீர் ஆண்டவரே. அந்த நேரத்தில் உம்முடைய கிருபைகளை நீர் எங்களை விட்டு விலக்காமல் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடி ஆராதிக்க வைப்பவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. தலைமுறை தலைமுறையாக எங்களை புதிதாக பிரகாசிக்க செய்யும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். 1000 தலைமுறைக்கும் நீர் உண்மையுள்ள தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சந்ததி சந்ததியாக எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன் சந்ததி மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று எங்களை ஆசீர்வதித்த தேவன் நீர் ஆச்சரியமானவர் என்றுமை ஸ்துதிக்கிறேன் ஆண்டவரே. நீர் ஆச்சரியமான விதமாய் எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு வருவதற்காக உம்மை ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. சத்துருவின் கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்காமல் உம்முடைய கரத்தின் பிடியில் வைத்து நாங்கள் வெட்கப்பட்டு போகாமல் எங்களை காத்துக்கொண்டு வருவதற்காக உமக்கு நன்றி ஐயா. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல. இதுவரையும் நீர் தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியுமில்ல. மாறாமலே உடனிருந்தே விலகாமலே நடத்தி வந்தீர். ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல. எதிர்பார்க்கும் முடிவுகளை என் வாழ்வில் அளிப்பவரே. வழியறியா அலைந்த என்னை கண்டீரே உம் கண்களா. ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே.
ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே, என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல. சறுக்களிலும் கண்ணீரிலும் விழுந்திட்ட என் நிலையை, துன்பங்களை கண்ட நாட்களுக்கு சரியாக என்னை மகிழச் செய்தீர். ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே, என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல. சொந்தமான பிள்ளையாக தகப்பனை போல் சுமந்தீர். இமை பொழுதும் என்னை விலகினாலும் இரக்கங்களால் என்னை சேர்த்து கொண்டீர். ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே, என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல. இதுவரையும் நீர் தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியுமில்ல. நன்றி ஆண்டவரே. தகுதி இல்லாத எங்களுக்கு தயவு பாராட்டின எங்கள் தேவன் நீர் ஆண்டவரே. தகுதி இல்லாத எங்களை உம்முடைய பாதத்தில் நின்று ஆராதிக்க செய்த தேவன். ஒன்றும் தெரியாத எங்களுக்கு ஞானம் தந்து நீர் நடத்தின தேவன். உம்மை நன்றியோடு நான் ஆராதிக்கிறேன். உம்மை நன்றியோடு நான் ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு நான் ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய அளவில்லாத கிருபைகளுக்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உள்ள நிறைவோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உள்ளத்தின் அடி ஆழத்தில் இருந்து நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. தாயின் கருவில் இருந்து எங்களை தெரிந்தெடுத்த நாள் முதலாய் உமக்காகவே நீர் எங்களை முன்குறித்த தேவனாய் இருக்கிறதற்காக நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். குயவன் கையில் இருக்கும் களிமண் போல இருந்த எங்களை உம்முடைய பாதத்தில் நின்று துதிக்கும் பாத்திரங்களாக வரைந்தெடுத்த தேவன் நீர் என்றுமே ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சொந்த பிள்ளையாக எங்களை மாற்றின தேவன் நீர். உம்முடைய கிருபையினால் எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற தேவன் நீர் ஆண்டவரே. எங்களை விட்டு நீர் விலகாமல் ஒருபோதுமே எங்களை கைவிடாமல் இம்மட்டும் எங்களை காத்து வந்த உம்முடைய தயவிற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இம்மட்டும் எங்களை காத்த உம்முடைய அன்பிற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சகல அதிகாரமுடைய எங்கள் தேவாதி தேவனே, பரலோகத்தில் வாழும் தேவன் நீரென்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். நீதியின் தேவன் நீரென்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். வானம் உம்முடைய சிங்காசனம், பூமி உம்முடைய பாதபடி. அந்த பாதபடியில் நின்று நாங்கள் உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாத படியில் நின்று நாங்கள் உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு புதிய நாட்களையும் எங்களுக்காக நீர் தந்து அந்த ஒவ்வொரு நாட்களிலும் கிருபையால் எங்களை நீர் நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அந்த நாளில் கிருபையாய் எங்களை கரம் பிடித்து நடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபையை கிடைக்க செய்கிற அந்த தயவிற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அந்த நாள் முழுவதும் எங்களின் நன்மைகளை தொடர செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சோர்ந்து போய் பலவீனமாய் நிற்கும் நேரங்கள் எல்லாம் எங்களை தூக்கி எழுப்புகிற தேவன் நீர். வார்த்தைகளால் எங்களோடு பேசுகிற தேவன் நீர். பலம் தந்து நடத்தும் தேவன் நீர். உம்மை நன்றியோடு நான் ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளிலும் உம்முடைய பரிசுத்தமான கரம் எங்களோடு இருக்கிறதை உணரச் செய்கிற தேவன் நீர். எங்களுக்கு உதவுகிற உம்முடைய அந்த கரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. எல்லா விதமான நெருக்கத்திலும் எங்களை
விழுந்து போக விடாமல் காத்துக்கொள்ளும் அன்பான அந்த கரத்திற்காக ஸ்தோத்திரம் ஐயா. எங்களை தாங்கி நடத்தும் உம்முடைய கரத்திற்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எத்தனையோ நன்மைகளை எங்கள் வாழ்க்கையில் செய்தவரே, உம்முடைய கிருபையும் இரக்கமும் அன்பும் எங்களை சூழச் செய்த கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல எபினேசராய், எங்களை கண்ட எபினேசராய் எங்களை நடத்தி கொண்டு நீர் வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. தூளில் இருந்து உயர்த்தினீர், தூக்கி என்னை நிறுத்தினீர், துதித்து பாட வைத்தீர். அல்லேலுயா, அல்லேலுயா. தூளில் இருந்து உயர்த்தினீர், தூக்கி என்னை நிறுத்தினீர், துதித்து பாட வைத்தீர். அல்லேலுயா, அல்லேலுயா. காலை தோறும் கருதாமல் கிருபை கிடைக்க செய்கின்றீர், நாள் முழுதும் மறவாமல் நன்மை தொடர செய்கின்றீர், காலை தோறும் தவறாமல் நன்மை கிடைக்க செய்கின்றீர், நாள் முழுதும் மறவாமல் நன்மை தொடர செய்கின்றீர். தடைகளை தகர்ப்பவரேயும் தயவை காண செய்திரே, ஊழில் இருந்து உயர்த்தினீர், தூக்கி என்னை நிறுத்தினீர், துதித்து பாட வைத்தீர். அல்லேலுயா, அல்லேலுயா. நிந்தை சொற்கள் நீக்கிட உம்மிரக்கத்தை விளங்கச் செய்தீர், நிந்தித்தோரின் கண் முன்னே நினைத்தீராக அற்புதம் செய்தீர், நித்தியரே நிரந்தரமே நீதியால் நிறைந்தவரே, தூளில் இருந்து உயர்த்தினீர், தூக்கி என்னை நிறுத்தினீர், துதித்து பாட வைத்தீர். அல்லேலுயா, அல்லேலுயா. நன்றி ஆண்டவரே. நன்றியோடு நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நான் உனக்கு மகாபெரிய பலனும் கேடகமுமாய் இருப்பேன் என்று சொன்ன வார்த்தைகளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்றவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்றவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உன்மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களோடைய என் உடன்படிக்கையை நிறைவேற்றுவேன் என்றவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களோடு நீர் வார்த்தைகள் மூலம் உடன்படிக்கை செய்த தேவன் ஆண்டவரே, ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீர் எங்கள் அன்றாட வாழ்க்கையில் நீர் விளங்க செய்து கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நாங்கள் இறுக பிடித்து நிற்கும் போது அந்த வார்த்தைகளை எங்கள் வாழ்க்கையில் நீர் கிரிகை செய்யும் தயவிற்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. சகல ஜனங்களை பார்க்கலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்றவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் என்றவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உனக்கு எதிராக உருவாகும் ஆயுதம் உனக்கு வாய்க்காதே போகும் என்றவரே, உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறேன் தகப்பனே. சத்துருவின் மூலமாக எங்களை நோக்கி வரும் ஒவ்வொரு ஆயுதங்களையும் நிர்மூலமாக்கும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருவின் எண்ணங்கள், திட்டங்கள், சிந்தனைகள், சொல் ஒவ்வொன்றையும்
எங்களில் பலிக்காமல் நீர் செய்து எங்களுக்காக நீர் சத்துருவோடு யுத்தம் செய்து கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுக்காகவே நீர் முன் சென்று சத்துருவை முறியடிக்கும் அந்த தயவிற்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தராகிய நீர் எங்களை வாலாக்காமல் தலையாக்கி கீழாகாமல் மேலாக செய்வேன் என்று சொன்ன வார்த்தைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உமக்கு நன்றி ஐயா, உமக்கு நன்றி ஆண்டவரே. நேர் தந்த வார்த்தைகளுக்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தலம் தந்து நடத்தும் உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. வானமும் பூமியும் அழிந்தாலும் அழியாத உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. பயப்படாதே, கலங்காதே, நானும் தேவன் என்றவரே. நீர் எங்கள் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீரே எங்கள் தேவன் என்று நாங்கள் உம்மை நம்பி உம்முடைய பாதத்திற்கு வந்த நேரங்கள் எல்லாம் உம்முடைய பிள்ளைகளாக நீர் எங்களை நடத்தி கொண்டு வருவதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்றவரே. உம்முடைய நாமம் தரித்தவர்களாக, நீர் தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனங்களாக, உம்முடைய பாதையில் நடப்பவர்களாக நாங்கள் உம்முடைய பாதத்தில் நிற்கும் போது நீர் மோசேயோடு இருந்தது போல எங்களோடும் இருக்கும் தேவனாய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் போகும் இடங்கள் எல்லாம் நீர் எங்களோடு கூட வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உங்கள் நடுவில் நான் அற்புதங்களை செய்வேன் என்ற வார்த்தைகளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் இருக்கும் இல்லங்களை ஆசீர்வதிக்கும் எங்கள் தேவன், எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிக்கும் தேவன், எங்கள் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும் தேவன், எங்களோடு நீர் ஜீவிக்கும் தேவன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் தேவன் நீர் எங்களுக்கு இருளான பாதைகளை எல்லாம் வெளிச்சமாக்கி எங்களை உம்முடைய வார்த்தைகளால் வழிநடத்தி கொண்டு வாரவரே உமக்கு நன்றி ஐயா. நீர் எங்களுக்கு பலத்த அரணாயிருந்து எங்கள் வழிகள் ஒவ்வொன்றையும் நீர் செவ்வைப்படுத்தும் தேவனாயிருக்கிறதற்காக உம்மை துதிக்கிறேன். கோணல் ஆலவைகளை எல்லாம் செவ்வையாக்கி கரடுமுரடானவைகளை எல்லாம் சமமாக்கி எங்களோடு நீர் பராக்கிரமசாலியாய் கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி ஐயா. எங்கள் கால்களை மான்கால்களாக்கி உயர்ந்த தலங்களில் எங்களை நிறுத்தும் எங்கள் தேவாதி தேவனே. உண்மையுள்ள நாமத்தை நாங்கள் துதிக்கிறோம். உண்மையுள்ள உம்முடைய நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு ஒப்பான தேவன் வேறு யாரும் இல்லை ஆண்டவரே. உம்மை தவிர வேறு தேவன் இல்லை. நீர் மட்டுமே எங்கள் தேவன் என்று உம்மை ஆராதிக்கிறோம். நீர் மட்டுமே எங்கள் தேவன் என்று உம்மை துதிக்கிறோம். தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. இன்றைய நாளையும் கிருபையாய் எங்களுக்கு தந்து உம்முடைய பாதத்தில் நின்று உம்மை ஆராதிக்கவும் துதிக்கவும் நீர் செய்த கிருபைகளுக்காக உமக்கு நன்றி ஐயா. நீர் செய்த எத்தனையோ ஆயிரம் நன்மைகளுக்காக நன்றி சொல்ல வைத்தவரே உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உம்முடைய பாதத்தில் நிற்க இந்த நாளில் எங்களுக்கு தகுதி பாராட்டினவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளை நீர் உம்முடைய பாதத்தில் நின்று உம்மை ஆராதிக்க செய்த தயவிற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.